காலத்தில் பரந்த மற்றும் அழகான கடலில் பவளப்பாறைகள் இருந்தன. இந்த திட்டுகள் ஆயிரக்கணக்கான பல்வேறு வகையான பவளங்களால் ஆனது மற்றும் ஏராளமான கடல்வாழ் உயிரினங்களின் இருப்பிடமாக இருந்தது. பவளப்பாறைகள் துடிப்பான சிவப்பு, ஆரஞ்சு மற்றும் மஞ்சள், அத்துடன் நீலம் மற்றும் ஊதா நிறங்களை கொண்டவை. பாறைகள் வண்ணமயமான வெப்பமண்டல மீன்கள், கிளிமீன்கள் மற்றும் கோமாளி மீன்கள் உட்பட பல்வேறு வகையான மீன்களுக்கும் தாயகமாக இருந்தன. பவளம் இந்த மீன்களுக்கு பாதுகாப்பான புகலிடமாக அமைந்தது, மேலும் அவை பாறைகளின் சூடான நீரில் செழித்து வளர முடிந்தது. ஆனால் காலப்போக்கில் பவளப்பாறைகள் பெரும் அச்சுறுத்தலை சந்திக்க ஆரம்பித்தன. தட்பவெப்பநிலை மாற்றம் மற்றும் மாசுபாடு ஆகியவை தண்ணீர் வெப்பமாகவும் அதிக அமிலத்தன்மையுடனும் பவளப்பாறையை சேதப்படுத்துகிறது. பவளம் வெளுத்து இறக்கத் தொடங்கியது, மேலும் மீன்கள் புதிய வீடுகளை கண்டுபிடிக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. பவளப்பாறைகள் பூமியில் உள்ள மிகவும் மாறுபட்ட மற்றும் முக்கியமான சுற்றுச்சூழல் அமைப்புகளாகும். ஆயிரக்கணக்கான வகையான மீன்கள் மற்றும் தாவரங்களுக்கு வாழ்விடங்களை வழங்குகிறது. இருப்பினும் இந்த சுற்றுச்சூழல் அமைப்புகள் மாசுபாடு, அதிகப்படியான மீன்பிடித்தல் மற்றும் காலநிலை மாற்றம் உள்ளிட்ட பல்வேறு காரணிகளால் அச்சுறுத்தலுக்கு உள்ளாகின்றன. பவளப்பாறைகளை பாதுகாக்க விஞ்ஞானிகள் மற்றும் பாதுகாவலர்கள் இயற்கையான திட்டுகளின் அமைப்பு மற்றும் செயல்பாட்டை பிரதிபலிக்கும் செயற்கை பாறைகளை உருவாக்க 3D பிரிண்டிங் தொழில்நுட்பத்தை நோக்கி வருகின்றனர். பிரிண்டிங்கின் முக்கிய நன்மைகளில் ஒன்று, இயற்கையான பவளப்பாறைகளின் சிக்கலான கட்டமைப்புகளை பிரதிபலிக்கும் வகையில் மிகவும் விரிவான மற்றும் துல்லியமான கட்டமைப்புகளை உருவாக்க விஞ்ஞானிகளை இது அனுமதிக்கிறது. இதில் சிக்கலான கிளை வடிவங்களும் தனிப்பட்ட பவள காலனிகளின் வெவ்வேறு வடிவங்கள் மற்றும் அளவுகளும் அடங்கும். கூடுதலாக 3D பிரிண்டிங் மட்டுப்படுத்தப்பட்ட திட்டுகளை உருவாக்க அனுமதிக்கிறது, அதாவது அவை எளிதில் ஒன்று கூடி பிரிக்கப்படலாம், அவை கடலில் கொண்டு செல்வதற்கும் நிறுவுவதற்கும் எளிதாக்குகின்றன. பிரிண்டிங்கின் மற்றொரு நன்மை என்னவென்றால், மக்கும் பிளாஸ்டிக்குகள், மட்பாண்டங்கள் மற்றும் பவளத் துண்டுகள் போன்ற இயற்கை பொருட்கள் உட்பட பல்வேறு பொருட்களால் செய்யப்பட்ட திட்டுகளை உருவாக்க விஞ்ஞானிகளை இது அனுமதிக்கிறது. இது இயற்கையான திட்டுகளுடன் கட்டமைப்பு ரீதியாக ஒத்த பாறைகளை உருவாக்குவதற்கு அனுமதிக்கிறது, ஆனால் போரோசிட்டி, pH மற்றும் கடல் வாழ் உயிரினங்களை ஆதரிப்பதற்கு முக்கியமான பிற காரணிகளின் அடிப்படையில் ஒத்த பண்புகளையும் கொண்டுள்ளது.
தற்போது ஆய்வகத்தில் திடீர் அச்சிடப்பட்ட பவளப்பாறைகளை உருவாக்கி பின்னர் அவற்றை கடலில் இடமாற்றம் செய்யும் பணிகள் நடைபெற்று வருகின்றன. விஞ்ஞானிகள் 3D பிரிண்டிங் பவளப்பாறைகளை உள்ள இடத்திலேயே பரிசோதிக்கத் தொடங்கியுள்ளனர், அதாவது அவை பாறைகளை நேரடியாக கடலுக்குள் அச்சிடுகின்றன. இது பாறைகளை மிகவும் இயற்கையான அமைப்பில் உருவாக்க அனுமதிக்கிறது, மேலும் பாறைகளை கடலுக்கு கொண்டு செல்வதற்கான தேவையையும் நீக்குகிறது. ஒட்டுமொத்தமாக 3D பிரிண்டிங் தொழில்நுட்பம் பவளப்பாறைகளை பாதுகாத்து மீட்டெடுப்பதற்கான ஒரு கருவியாக பெரும் திறனை காட்டுகிறது. இயற்கை பாறைகளின் அமைப்பு மற்றும் செயல்பாட்டை பிரதிபலிக்கும் செயற்கை பாறைகளை உருவாக்குவதன் மூலம் சுற்றுச்சூழல் சவால்களை எதிர்கொண்டாலும் விஞ்ஞானிகள் மற்றும் பாதுகாவலர்கள் இந்த முக்கியமான சுற்றுச்சூழல் அமைப்புகளை பாதுகாக்க உதவலாம். அவர்களின் முயற்சியால் பவளப்பாறைகள் மீண்டு வரத் தொடங்கும். பவளம் மீண்டும் வளர ஆரம்பிக்கும், மீன்கள் தங்கள் வீடுகளுக்கு திரும்பும், பாறைகள் மீண்டும் ஒரு அழகான மற்றும் பலதரப்பட்ட சுற்றுச்சூழல் அமைப்பு உயிர்கள் நிறைந்ததாக அமையும். எனவே இந்த அற்புதமான நீருக்கடியில் உள்ள உலகங்களை வரவிருக்கும் தலைமுறைகளுக்கு தொடர்ந்து செழித்து வருவதை உறுதி செய்ய நாம் அனைவரும் நம் பங்கை செய்ய வேண்டும்.